வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்தீங்கன்னா MF7250 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயரும் பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேட்டகரியில் வருது. பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு, டுவெல் கிளச் ஆப்ஷன் இருக்குது, ரிவர்ஸ் பிடிவ் ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா பம்பர், ஊக்கு பெட்டு, கைசைடு சைடு செயின் மட்டும் தாங்க இருக்குது. கம்பெனி ஃபிட்டிங்ஸ் மட்டும் தான் இருக்குது, டாப் இல்லைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப் மட்டும் இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய டயர், ஒரிஜினல் டயருங்க. கம்பெனியில் வந்த ஒரிஜினல் டயரு. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன்னாக இருக்குங்க. ஒரிஜினல் டயர் பட்டன் போடுற கண்டிஷனில் இருக்குது. ஒரு 15% கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு 60% கண்டிஷனில் ஒரிஜினல் டயர் இருக்குது. 4 டயரும் ஒரிஜினல் டயர் தான். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லைங்க, எஃப்சி கரண்டில் இருக்குது. டேக்ஸ் வந்து விவசாய பர்மிட் ஃப்ரீ டேக்ஸில் தாங்க இருக்குது. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,80,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது விலை அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் கள்ளக்குறிச்சியில் இருக்குது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.